அன்பான தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது செஞ்சிக்கோட்டையின் வீர வரலாற்றைச் சொல்லும் ஒரு கவிதை. வடக்கே நெல்லூர் தொட தெற்கே தஞ்சை வரைக்கும் வழிமாறாத சின்னமாய் நின்றது செஞ்சி. அரசும் அறமும் அகிலமும் செறிந்த அந்த மண்ணில் வீரமும் வியப்பும் சேர்ந்த தலைநகரம். பழமையை பேசும் மலைமேல் மழலையாய் சிரிக்கிறது ஒரு மாபெரும் நினைவு சின்னம் எம் செஞ்சிக்கோட்டை. தான் கட்டப்பட்டது எப்போது என்று கேட்காதே, ஒவ்வொரு கல்லிலும் காலம் சொல்லும் வரலாறு. பல்லவரின் கைவெட்டுகள், சோழரின் சுவடுகள், நாயக்கரின் நகர்ச்சி, மராத்தியரின் மறக்க முடியாத ஒட்டகங்கள், பிரெஞ்சுக்காரர்களின் விழிகளில் கூட இந்த கோட்டை நிமிர்ந்துதான் பேசுகிறது. விழுப்புணர்ச்சியான தமிழரின் காவல் கனவுகள் இந்த கோட்டையின் சுவரில் ஒட்டியிருக்கின்றன. பறந்து விரிந்த 3 மலைகளும், ராசகிரியும் கிருஷ்ணகிரியும் செந்தமலையும் போர்க்கால ஓசைகளின் பின்னணியாய் நின்றன. கொட்டும் மழையிலும் கொந்தளிக்கும் வெயிலிலும் காலம் கூட இடிக்க தெரியாத கோட்டை இது. அழிக்க முடியாத மரபின் அத்தாட்சிதான் செஞ்சி. இங்கே ஒவ்வொரு சுவரும் பேசுகிறது வீரத்தமிழனின் வரலாறு. வழிவந்த வீரர்களின் பாதங்களோடு பாடும் பாறைகள், கண்ணீர் கற்கள், யாகம் பேசும் தூண்கள், சற்றும் புனிதம் குறையாத பாதைகளில் தமிழனின் நெஞ்சு சொல்வதை கூட அந்த கோட்டை எதிரொலிக்கிறது வார்த்தையின்றி. வீர மட்டுமல்ல, இங்கே பக்தியும் இருந்தது, கல்வியும் இருந்தது, அறமும் இருந்தது, அரசும் இருந்தது. கல்யாண மண்டபங்கள் புனிதம் பேச, கோயில்கள் வீச்சில் கச்சிதம் பேசின. இந்த கோட்டை யுனெஸ்கோவுக்கு ஒரு சின்னம் மட்டுமல்ல, தமிழர்களுக்குள் ஒரு கனல். நம் பாசமும் நம் பெருமையும் நம் பூர்வீகரின் சிந்தனைகளும் இந்த பாறைகளில் பதித்த புனித வரிகள். இது வெறும் கட்டிடமல்ல, இது ஒரு வரலாற்றின் உயிரணு. தமிழர்களின் சிரிப்பும் சோகமும் வீரமும் வணக்கமும் சேரும் புனித பூமிதான் செஞ்சி.